இது ஈஸி. இது ஒன் டைம் ஒரு கார் போடும்ல அது. இங்கே சின்ன கம்பியை காணும், ரெட்டாக இருக்கிற கம்பியை. வாழைப்பழம் இல்லைடா. நீ 4 நாள் வீட்டில் போகிறீங்க அப்போ நடக்கணும். என்ன இருக்கு வாழைப்பழம் மகட்டா? பெரிய மனிதனா ஒரு பேசும். ஆமாம் சும்மா பண்ணி விடுங்க, சும்மா பண்ணி கொடுத்துருங்க. அதான் என்ன பண்ணி விடுங்க, சூடு. சரியாப்பா? நல்லா இருக்கா? இந்த ஒன்று தர போறீங்க. கண்ணாடி வராது. அப்போ தெரியும் நாளைக்கு பார்த்து அடுது.
இந்த மாதிரி ஒன்று போட்டுச்சு தானே ஒன்று. அதுவும் ப்ளூ கலர் தானே போட்டோம். இல்லை அது ரெட் கலர் தான் போட்டோம். இல்லை இருக்குது போட்டோ இருக்குது. இது வந்து ப்ளூ கலர் கிடைக்கும். இப்படிதான் காமிச்சாங்க. எப்படி தானாங்க இதுக்கு நம்ம போட்டோம்ல. ஆமாம் அதை வச்சுருவாங்க ப்ளூ போட்டுக்கோங்க. ஃப்ரீயா இது 95 ஃப்ரீயா 95 வந்தது காருக்கு. பிறந்த நாள் 3வது பிறந்த நாள் கிடையாது. 3வது இல்லை நான் காரில் போட்டு தான் அதை சொன்னேன். இது என்ன போட்டு போகிறாங்க 3 போட்டால் தான் அவங்களுக்கு பிறந்த நாள் ஏதோ இது. போகல நல்லா இருக்கு பார்க்குறது. நல்லா இருக்கு. வீடியோ நல்லா இருக்கும். வீடியோ நல்லா இருக்கும். இல்லை பப்ஸ் தட்டு இது போட்டு கொடுத்துருவாங்க. சாயங்காலம் போயிட்டு வருதா? மதியானம் போயிட்டு வருதா? 5:30 6 வந்துடும். சீக்கிரம் வந்தாங்கன்னா கேட்குறது கலைஞனா போட்டு போவாங்க.
நம்ம திரிய ரெட் கலர் கொடுத்துருங்க. ரெட்டு கொடுத்தாங்கண்ணா ரெட்டு தானே கொடுப்பீங்க? எல்லாம் தெரியா ரெட்டு கொடுத்துட்டு இல்லை தெரிய ரெல்ல கொடுங்க. ரெட்டு கொடுத்துட்டு இல்லை ரெல்ல கொடுங்க. ரெட்டு டார்க்காக வராதுறாங்க டைமில் அது சொல்லுங்கள். பளிச்சு எப்படி செம்ம லெவலில் இருக்குது. நீ சொன்ன மாதிரி ரெட்டு எல்லாம் கொடுத்துன்னு வச்சுக்கா. கீழே ஒரு 3 பெருசாக ரெட்டில் வச்சுட்டு நல்லா தான் இருக்குது. இதில் நல்லா இருக்குது ஃபோட்டோவில். தொண்ணூத்தஞ்சு மேலே 3 போடணும். நான் முன்னாடி போட்டு வச்சேன். ஒன்று மட்டும் எனக்கு தெரியல. போடு போட்டால் நம்மளே போடுது. ஒயிட் கொடுத்தனால பேசு வீலை நல்லா ஒட்டிடுங்க. வீலை நல்லா ஒட்டிடுங்க. அதான் அப்படி விழுந்துருவோம். இது விழுவாதுடா. க்ரீம் கேட்டு வராடா. காசு ஆஃப் பண்ணணுமா? என்ஜாய் பண்ணுறோம். அதெல்லாம்